1992ல இளைய தளபதி விஜய் நாளைய தீர்ப்பு அப்படிங்கிற அவரோட முதல் படத்துல நடிச்சாரு. ஆனா அந்த படம் பெரிய ஃபிளாப் ஆச்சு. ப்ரொடியூசருக்கு பெரிய அளவுல நஷ்டம் ஏற்பட்டுச்சு. ஸோ அதனால அதுக்கப்புறமா விஜயை வச்சு படம் எடுக்கிறதுக்கு எந்த ப்ரொடியூசரும் தயாரா இல்லை. ஸோ அப்போ விஜயோட அப்பா எஸ்.ஏ. சந்திரசேகர் என்ன பண்ணாருன்னா, ஏதாச்சும் ஒரு பெரிய ஹீரோ கூட விஜயை சேர்த்து வச்சு டபுள் ஹீரோ சப்ஜெக்ட்ல படம் எடுக்கலாம் அப்படின்னு நினைச்சாரு. ஸோ அதுக்காக அப்போதைக்கு ஜாம்பவான்களாக இருந்த ரஜினி, கமல் 2 பேரையும் அப்ரோச் பண்ணாரு. ஆனால் அவங்க 2 பேருமே அதை நிராகரிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா விஜயகாந்த் கிட்ட போய் கேட்டாரு. விஜயகாந்த் கொஞ்சம் கூட ஈகோ பார்க்காம அதில் நடிக்க சம்மதிச்சாரு. அப்படி விஜயும் விஜயகாந்தும் சேர்ந்து நடித்த படம் தான் செந்தூர பாண்டி. அந்த படம் ஓரளவுக்கு விஜய்க்கு நல்ல பேரை வாங்கி கொடுத்துச்சு. இளைய தளபதி விஜய் இப்போ இவ்வளோ பெரிய இடத்துல இருக்காரு அப்படின்னா அதுக்கு விஜயகாந்த் ஒரு முக்கியமான காரணம் அப்படின்ட்டு எஸ்.ஏ. சந்திரசேகரே ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட விஜயகாந்த் அவர்களோட வாழ்க்கை வரலாறு தான் இன்னைக்கு பாட்காஸ்ட்ல நம்ம பார்க்க போறோம். விஜயகாந்த் அவர்கள் 1952ல் மதுரை மாவட்டத்தில் இருக்கிற திருமங்கலத்தில் பிறந்தாரு. அவரோட உண்மையான பேரு விஜயகாந்த் கிடையாது, விஜயராஜ். அவங்க அப்பா பேரு அழகர்சாமி நாயுடு, அம்மா பேரு ஆண்டாள். விஜயகாந்த் கூட பிறந்தது மொத்தம் 11 பிள்ளைகள். அதுல 3வது பிள்ளை தான் விஜயகாந்த் அவர்கள். விஜயகாந்தோட அப்பா பார்த்தீங்கன்னா ரொம்ப வசதியானவர். அவருக்கு சொந்தமா ரைஸ் மில் இருந்தது. அப்புறம் காங்கிரஸ் கட்சியில ஒரு முக்கியமான பொறுப்புல இருந்தாரு. அது மட்டும் இல்லாம கவுன்சிலர் எலெக்ஷன்லையும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தாரு. ஸோ நல்ல வசதி இருக்கிறதுனால அவரோட குழந்தைகள் எல்லாரையும் ரொம்ப நல்லா படிக்க வச்சாரு. ஆனா இந்த விஜயராஜுக்கு மட்டும் சரியா படிப்பு வரல. இருந்தாலும் தட்டு தடுமாறி பள்ளி படிப்பை முடிச்சாரு. ஆனா பள்ளியில படிச்சுட்டு இருக்கும் போதே பாத்தீங்கன்னா இன்னொரு பக்கம் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டங்கள்ல ஈடுபடுவாரு. அதுக்கப்புறம் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காச்சும் பிரச்சனைன்னா உடனே போய் சண்டை போடுவாரு. ஸோ இந்த மாதிரி ஊர்வம்பை எல்லாம் இழுத்துட்டு வந்தாரு. அதனால அழகர்சாமி தன்னோட பையனுக்கு பொறுப்பு வரணுன்றதுக்காக ரைஸ் மில்ல நிர்வகிக்கிற பொறுப்பை விஜயராஜுக்கு கொடுத்தாரு. ஒரு சில வருஷங்களுக்கு விஜயராஜ் ரொம்ப சிறப்பா அந்த ரைஸ் மில்ல நிர்வாகம் பண்ணாரு. அந்த ரைஸ் மில்ல பாத்தீங்கன்னா விஜயராஜுக்கு கீழே 100 பேர் வேலை செய்வாங்களாம். அவங்க எல்லாருமே விஜயராஜ சின்ன முதலாளின்னு தான் கூப்பிடுவாங்களாம். அந்த நேரத்துல மர்சூக்குன்ற சினிமா தயாரிப்பாளர் விஜயராஜ சந்திச்சாரு. அவரு விஜயராஜ் சென்னைக்கு வந்தா அவருக்கு படத்துல நடிக்கிற வாய்ப்பு கொடுக்கறதா சொன்னாரு. சினிமா வாய்ப்புன்றதுனால விஜயராஜுக்கும் அது ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனா அவங்க அப்பா அழகர்சாமி இதுக்கு ஒத்துக்க மாட்டாரு. ஸோ அதனால விஜயராஜ் அவங்க அப்பா கிட்ட சில பொய்ய சொல்லிட்டு சென்னைக்கு கிளம்பி போனாரு. ஆனா சென்னையில பாத்தீங்கன்னா கடைசி நேரத்துல விஜயராஜோட தமிழ் மதுரை ஸ்லாங்ல இருக்குன்னு சொல்லிட்டு அவருக்கு பட வாய்ப்பு இல்லைன்னு நிராகரிச்சிட்டாங்க. இதனால விஜயராஜுக்கு பயங்கரமா கோபம் வந்தது. சிவனேன்னு மதுரையில இருந்தவனை சினிமா வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொல்லி சென்னைக்கு கூட்டிட்டு வந்துட்டு இப்போ வாய்ப்பு இல்லைன்னு சொன்னது அவருக்கு ரொம்ப அவமானமா போயிடுச்சு. ஸோ அதனால எந்த சினிமா நம்மளை நிராகரிச்சதோ அதே சினிமால ஜெயிச்சு காட்டணும் அப்படின்னு ஒரு எண்ணம் அவருக்கு வந்தது. அதுக்கப்புறமா விஜயராஜ் சென்னையில இருக்கிற டி நகர்ல தங்கி ஒரு சினிமா ப்ரொடக்ஷன் கம்பெனியா ஏறி இறங்கினாரு. அப்போ யாருமே அவருக்கு வாய்ப்பு கொடுக்கல. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இவ்வளவு கருப்பா இருந்துட்டு சினிமால நடிக்கணும்னு ஆசைப்படுறியேன்னு அவரை கிண்டல் பண்ணாங்க. இருந்தாலும் விஜயராஜ் தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தாரு. ஒரு சில வருஷ போராட்டத்துக்கு அப்புறமா அவருக்கு வாய்ப்பு கிடைச்சது. எம்.ஏ. காஜா அப்படிங்கிற டைரக்டரு தன்னோட இனிக்கும் இளமை படத்துல 2வது ஹீரோவா நடிக்கிறதுக்கு விஜயராஜுக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. அப்போ அந்த டைரக்டரு விஜயராஜோட பேரு அந்த அளவுக்கு அட்ராக்டிவா இல்லைன்னு சொல்லிட்டு அவரோட பேரை விஜயகாந்த்னு மாத்தினாரு. ஏன் விஜயகாந்த்னு மாத்தினாருன்னா அப்போதான் ரஜினிகாந்த் அப்படிங்கிற ஒரு நடிகர் கொஞ்சம் கொஞ்சமா ஃபேமஸ் ஆகிட்டே இருந்தாரு. ஸோ அதனால அதே மாதிரி இருக்கட்டும்ட்டு விஜயகாந்த்னு மாத்தினாரு. அந்த இனிக்கும் இளமை படம் எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய வரவேற்பை பெறல. இருந்தாலும் விஜயகாந்துக்கு சாமந்தி பூ, அகல் விளக்கு, அப்புறம் நீரோட்டம் இந்த மாதிரியான படங்கள்ல நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. ஆனா இந்த எந்த படமுமே பெரிய அளவுல ஹிட் ஆகல. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் நிறைய அவமானங்களை சந்திச்சாரு. நிறைய நடிகைகள் விஜயகாந்த் கூட நடிக்க மறுத்தாங்க. அதே மாதிரி நிறைய டைரக்டர்ஸ் விஜயகாந்தை வச்சு படம் எடுக்கிறதுக்கும் மறுத்தாங்க. அதுக்கப்புறமா 1980ல் தூரத்து இடி முழக்கம் அப்படின்னு ஒரு படத்துல நடிச்சாரு. அந்த படம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு ஹிட் ஆகலைன்னாலும் விஜயகாந்துக்கு ஒரு நல்ல பேரை வாங்கி கொடுத்தது. இந்த படத்துக்கு அப்புறமா தான் தமிழ் சினிமால இருக்கிறவங்க விஜயகாந்தை ஒரு நடிகரா மதிக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமா எஸ்.ஏ. சந்திரசேகர் இருக்காரு இல்லையா, விஜயோட அப்பா,
அவரோட இயக்கத்துல விஜயகாந்த் அவர்கள் சட்டம் ஒரு இருட்டரை அப்படிங்கிற படத்துல நடிச்சாரு. அந்த படம் பெரிய ஹிட் ஆச்சு. அது விஜயகாந்தோட வாழ்க்கையிலேயே ஒரு திருப்பு முனையா அமைஞ்சுது. ஏன்னா அந்த சட்டம் ஒரு இருட்டரை படம் நடிச்சதுக்கு அப்புறமா விஜயகாந்துக்கு நிறைய பட வாய்ப்புகள் வந்தது. அவரு தமிழ் சினிமாவோட ஒரு பிஸியான கதாநாயகன் ஆனாரு. அது மட்டும் இல்லாம ரஜினி கமலுக்கு அடுத்து தமிழ் சினிமால 3வது இடத்தையும் பிடிச்சாரு. அதுக்கப்புறம் விஜயகாந்த் அவர்களுக்குன்னு தனியா ரசிகர் மன்றங்கள் உருவாச்சு. அவரோட ரசிகர்கள் விஜயகாந்துக்கு புரட்சி கலைஞர்னு பேர் வச்சாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா, எம்ஜிஆர புரட்சி தலைவர்னு சொல்லுவாங்க. ஸோ அதுல இருந்து புரட்சியை எடுத்துக்கிட்டாங்க. அப்புறம் கலைஞர் கருணாநிதியில இருந்து கலைஞரை எடுத்தாங்க. ஸோ ரெண்டுத்தையும் சேர்த்து புரட்சி கலைஞர் அப்படின்னு பேர் வச்சாங்க. அடுத்தது விஜயகாந்த் அவர்கள் தன்னோட படத்துக்கு கதையை எப்படி செலக்ட் பண்ணுவாருன்னு பாத்தீங்கன்னா, அந்த கதை நார்மலான ஹீரோ ஹீரோயின் சப்ஜெக்டாவோ இல்ல ஹீரோ வில்லன் சப்ஜெக்டாவோ இருக்கக்கூடாது. அந்த கதையில கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு சமூக பிரச்சனையை பத்தி பேசணும் அப்படின்னு நினைப்பாரு. அதுக்கப்புறம் கண்டிப்பா படத்துல இருக்கிற வசனங்கள்ல ரொம்ப கவனம் செலுத்துவாரு. அதுக்கப்புறமா விஜயகாந்த் அவர்கள் பாத்தீங்கன்னா மற்ற நடிகர்கள் மாதிரி நடிச்சோமா சம்பளத்தை வாங்கினோமான்னு இருக்க மாட்டாரு. அவரு தமிழ் சினிமால நிறைய மாற்றங்களை கொண்டு வந்திருக்காரு. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, ஆரம்ப காலத்துலலாம் எங்கேயாச்சும் ஷூட்டிங் நடக்குது அப்படின்னா அந்த படத்தோட ஹீரோ ஹீரோயினுக்கு மட்டும் ஸ்பெஷலான சாப்பாடு கொண்டு வருவாங்க. மற்றபடி ஜூனியர் ஆர்டிஸ்ட் அப்புறம் மற்ற டெக்னீஷியன்ஸ்க்கு எல்லாம் பொட்டலம் சாப்பாடு தான் கொடுப்பாங்க. ஆனா விஜயகாந்த் இது எல்லாத்தையும் மாத்தினாரு. விஜயகாந்தோட ஷூட்டிங் ஒரு இடத்துல நடக்குது அப்படின்னா அங்க ஹீரோ ஹீரோயினுக்கு என்ன சாப்பாடு போகுதோ அதே சாப்பாடு தான் அங்க இருக்கிற எல்லா டெக்னீஷியன்ஸ்க்கும் கொடுப்பாங்க. இவரை பார்த்துட்டு தான் அதுக்கப்புறமா ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனிஸா எல்லா டெக்னீஷியன்ஸ்க்கும் நல்ல சாப்பாடு போட ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமா ஒரு சில வருஷங்கள் கழிச்சு மிட் 80ஸ்ல பாத்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் நடிக்கிற எல்லா படமுமே ஃபிளாப் ஆயிட்டே வந்தது. ஸோ அதனால ப்ரொடியூசர்ஸ் விஜயகாந்தை வச்சு படம் எடுக்க தயங்கினாங்க. அப்போ விஜயகாந்தோட ஃப்ரெண்டு இப்ராஹிம் ராவுத்தர்ன்றவர் சொந்தமா ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பிச்சாரு. அவரு தொடர்ந்து விஜயகாந்தை வச்சு நிறைய படங்களை ப்ரொடியூஸ் பண்ணாரு. ஸோ அதனால திருப்பியும் படிப்படியா விஜயகாந்த் அவர்கள் தன்னோட பழைய ஃபார்முக்கு வந்தாரு. அந்த ராவுத்தர் ஃபிலிம்ஸோட ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா புதுசா சினிமால சான்ஸ் தேடி வரவங்க எல்லாரும் ஃப்ரீயா தங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு 3 வேளை சாப்பாடும் கிடைக்கும். அதோட மொத்த செலவையும் விஜயகாந்தே ஏத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறமா 1980களோட இறுதியில இலங்கையில ஈழப்போர் ரொம்ப தீவிரமா நடந்துட்டு இருந்தது. அப்போ ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவா விஜயகாந்த் அவர்கள் நிறைய விஷயங்களை பண்ணாரு. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற நடிகர்களை எல்லாம் திரட்டி ஒரு போராட்டம் நடத்தினாரு. அதுக்கப்புறம் அவரோட ரசிகர் மன்றம் சார்பாகவும் நிறைய போராட்டங்களை நடத்தினாரு. அதுக்கப்புறமா 1989வது வருஷம் இலங்கையில நிறைய தமிழர்கள் கொல்லப்பட்டாங்க. அதனால அந்த வருஷம் விஜயகாந்த் அவர்கள் பிறந்த நாளை கொண்டாடல. அதுக்கப்புறமா இலங்கையில இருந்து நிறைய அகதிகள் தமிழ்நாட்டுக்கு வந்தாங்க. அப்போ விஜயகாந்த் அவர்கள் ஷூட்டிங்ல ரொம்ப பிஸியா இருந்தாரு. ஆனாலும் அதையெல்லாம் தவிர்த்துட்டு பெரியார் திடல்ல ஒரு நாடகம் நடத்தினாரு. அந்த நாடகத்துல கலெக்ட் ஆகிற டிக்கெட் காசை எல்லாம் சேர்த்து அந்த அகதிகளுக்கு பண உதவி பண்ணாரு. அதுக்கப்புறமா 1990ல விஜயகாந்த் அவர்கள் பிரேமலதா அப்படிங்கிற பெண்ணை தன்னோட 37வது வயசுல திருமணம் பண்ணிக்கிட்டாரு. ஏன் இவ்வளவு லேட்டா திருமணம் பண்ணாருன்னு பாத்தீங்கன்னா, அவங்க அப்பா இறந்துட்டதுனால அவர் கூட பிறந்தவங்க எல்லாருக்கும் திருமணம் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் விஜயகாந்த் அவர்கள் திருமணம் பண்ணிக்கிட்டாரு. அந்த திருமணத்துல 2 ஆண் குழந்தைகள் பிறந்தாங்க. அதுல ஒரு பையனுக்கு ஈழத்தலைவர் பிரபாகரனோட நினைவா விஜய பிரபாகரன் அப்படின்னு பேர் வச்சாரு. அதுக்கப்புறமா 1991ல விஜயகாந்த் அவர்களோட 100வது படமான கேப்டன் பிரபாகரன் ரிலீஸ் ஆச்சு. பொதுவா தமிழ் சினிமால பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் சிவாஜி அப்புறம் ரஜினி கமல் இந்த மாதிரி எல்லா ஜாம்பவான்களோட 100வது படமும் ஃபெயிலர் ஆயிடுச்சு. ஸோ அதனால தமிழ் சினிமா நடிகர்களுக்கு 100வது படம் ராசி இல்லை அப்படின்னு ஒரு பேச்சு இருந்தது. ஆனா விஜயகாந்த் அவர்கள் இதை மாத்தினாரு. அவரோட 100வது படமான கேப்டன் பிரபாகரன் படம் ரொம்ப பெரிய ஹிட் ஆச்சு. தமிழ்நாட்டோட பெரும்பாலான இடங்கள்ல 200 நாட்களுக்கு மேல ஓடிச்சு. இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா தான் விஜயகாந்த் அவரோட ரசிகர்கள் கேப்டன் விஜயகாந்த்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க. பொதுவா விஜயகாந்த் பாத்தீங்கன்னா புது இயக்குநர்களுக்கும் தமிழ்நாடு அரசாங்கத்தோட திரைப்பட கல்லூரியில படிக்கிற மாணவர்களுக்கும் நிறைய வாய்ப்பு கொடுப்பாரு. அப்படி வந்த ஒருத்தர் தான் இந்த கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தோட இயக்குனர் RK செல்வமணி. ஸோ விஜயகாந்த் அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் ஆனதுக்கு இந்த RK செல்வமணி தான் காரணம். அதுக்கப்புறம் 1996ல கலைஞர் கருணாநிதி அவர்கள் தமிழ் சினிமாக்கு 50 வருஷம் கம்ப்ளீட் ஆயிருந்தது.
பொதுவா இந்த மாதிரி ஜாம்பவான் யாராச்சும் சினிமாக்கு வந்து 50 வருஷம் கம்ப்ளீட் ஆச்சுன்னா திரைத்துறையினர் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஒரு விழா நடத்துறது வழக்கம். ஆனா அந்த நேரத்துல ஜெயலலிதாவோட ஆட்சி நடந்துட்டு இருந்தது. ஸோ அதனால மற்ற நடிகர்கள் எல்லாருமே தயங்கிட்டு இருந்தாங்க. அப்போ விஜயகாந்த் அவர்கள் துணிஞ்சு தலைமையேற்று மெரினா பீச்சில் கலைஞருக்கு ஒரு விழா நடத்தினாரு. அடுத்தது விஜயகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே ஏழை மக்களுக்கு நிறைய நலத்திட்டங்களை பண்ணியிருக்காரு. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே அடிக்கடி தமிழ்நாட்டோட நிறைய மாவட்டங்களுக்கு போய் அங்க மீட்டிங் போடுறத வழக்கமா வச்சிருந்தாரு. அப்போ அங்க இருக்கிற ஊனமுற்றவர்களுக்கு 3 சக்கர வாகனம் கொடுப்பாரு. அதுக்கப்புறம் வேலை இல்லாத ஆண்களுக்கு இஸ்திரி பெட்டி கொடுப்பாரு. அப்புறம் ஆதரவற்ற பெண்களுக்கு தையல் இயந்திரம் கொடுப்பாரு. அதுக்கப்புறமா புதுக்கோட்டை மாவட்டத்திலையும் ஈரோடு மாவட்டத்திலையும் தன்னோட சொந்த செலவுல பொது பயன்பாட்டுக்காக இலவச மருத்துவமனை கட்டி கொடுத்தாரு. அதுக்கடுத்தது விஜயகாந்த் அவர்கள் ஒரு வருஷமும் தன்னோட வருமானத்துல 25 லட்சத்தை கல்வி உதவிக்காக ஒதுக்குனாரு. அடுத்தது எம்ஜிஆர் பேர்ல இயங்கிட்டு இருக்கிற காது கேளாதோர் பள்ளிக்கு வருஷம் வருஷம் விஜயகாந்த் டொனேஷன் கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாம நிறைய அனாதை ஆசிரமங்களுக்கும் முதியோர் இல்லங்களுக்கும் விஜயகாந்த் வருஷம் வருஷம் டொனேஷன் கொடுத்தாரு. இது எல்லாமே அவர் அரசியல் வர்றதுக்கு முன்னாடியே பண்ணிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறமா ஒரு முறை தமிழ் சினிமாவோட காஸ்டியூம் டிசைனர்ஸ் சங்கம் சார்பா ஒரு கட்டடம் கட்டிட்டு இருந்தாங்க. அந்த கட்டடம் கட்டுறதுக்காக நிறைய நடிகர்கள் கிட்ட போய் டொனேஷன் வாங்கினாங்க. அப்படி விஜயகாந்த் அவர்கள் கிட்ட போகும்போது அவரு அந்த மொத்த செலவையும் தானே ஏத்துக்கிறேன் அப்படின்னு ஏத்துக்கிட்டாரு. அதே மாதிரி விஜயகாந்த் அவர்கள் கூட ஒர்க் பண்ற சின்ன சின்ன டெக்னீஷியன்ஸ் அப்புறம் ஜூனியர் ஆர்டிஸ்டுக்கு எல்லாம் ஏதாச்சும் ஒரு பிரச்சனைன்னா உடனே விஜயகாந்த் உதவி பண்ணுவாரு. அவங்களுக்கு ஏதாச்சும் பண கஷ்டம் அப்படின்னா அவங்க சொல்றதுக்கு முன்னாடியே அதை தெரிஞ்சுக்கிட்டு விஜயகாந்த் உதவி பண்ணுவாரு. அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் தமிழ் சினிமாவில் இருக்கிற யாருமே விஜயகாந்தை பத்தி ஒரு வார்த்தை தப்பா பேச மாட்டேங்கிறாங்க. அடுத்தது 2001ல் விஜயகாந்தோட ரசிகர் மன்ற நிர்வாகிகள் சில பேர் உள்ளாட்சி தேர்தலில் போட்டி போட்டாங்க. அவங்க ஜெயிக்கவும் செஞ்சாங்க. விஜயகாந்த் ஜெயிச்சவங்களை எல்லாம் தனியா கூப்பிட்டு பாராட்டினாரு. இதுல இருந்து விஜயகாந்துக்கு அரசியல் ஆசை இருக்குன்னு பத்திரிகைகள்ல எல்லாம் பேச ஆரம்பிச்சாங்க. இதுக்கப்புறமா விஜயகாந்தோட மார்க்கெட் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சுது. அவரோட படங்கள் எதுவுமே பெரிய வெற்றி அடையல. இது வரைக்கும் பாத்தீங்கன்னா விஜயகாந்த் மொத்தம் 150க்கும் மேல படங்களை நடிச்சிருக்காரு. அதுலயும் அவரோட மச்சான் சூதீஷ் கூட சேர்ந்து 8 படங்கள் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. அப்புறம் விருத்தகிரி அப்படின்னு ஒரு படத்தை டைரக்டும் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமா 2005ல் விஜயகாந்த் சொந்தமா ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு. அந்த கட்சியோட பேரு தேசிய முற்போக்கு திராவிட கழகம். அந்த கட்சி ஆரம்பிச்சு 6 மாசத்துல 2006 எலெக்ஷன் வந்தது. அந்த எலெக்ஷன்ல விஜயகாந்த் யாரு கூடயும் கூட்டணி வைக்காம 234 தொகுதியிலையும் வேட்பாளரை போட்டாரு. விஜயகாந்த் விருத்தாச்சலம் தொகுதியில நின்னாரு. ஏன் விருத்தாச்சலம் தொகுதியில நின்னாருன்னு பாத்தீங்கன்னா அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி பாமகவோட தலைவர் ராமதாஸ் விஜயகாந்துக்கு எதிராக நிறைய கருத்துக்களை பேசியிருந்தாரு. விருத்தாச்சலம் தொகுதியை பாமகவோட கோட்டைன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால ராமதாஸை பழிவாங்கிறதுக்காகவே விஜயகாந்த் விருத்தாச்சலம் தொகுதியில நின்னாரு. அதுக்கப்புறமா எலெக்ஷன் முடிஞ்சு ரிசல்ட் வந்தது. விஜயகாந்த் அவர்கள் விருத்தாச்சலம் தொகுதியில ஜெயிச்சிட்டாரு. ஆனா அவரோட கட்சி சார்பா போட்டியிட்ட வேற யாருமே ஜெயிக்கல. இருந்தாலும் ஒட்டுமொத்தமா அவங்க கட்சி சார்பா 8.4% ஓட்டு வாங்கியிருந்தாங்க. இது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா ஒரு உதாரணத்துக்கு நாம் தமிழர் கட்சி எடுத்துக்கோங்க. அவங்க கட்சி ஆரம்பிச்சு 12 வருஷம் கழிச்சு எலெக்ஷன்ல போட்டியிட்டாங்க. அப்ப கூட அவங்களால 6.8% தான் ஓட்டு வாங்க முடிஞ்சுது. ஆனா விஜயகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு 6 மாசத்துல எலெக்ஷனை சந்திச்சாரு. அதுலயே 8.4% ஓட்டு வாங்கினாரு. அதுக்கப்புறமா ஒரு சில வருஷங்கள் கழிச்சு நாடாளுமன்ற தேர்தல் வந்தது. அந்த எலெக்ஷன்ல விஜயகாந்தோட கட்சி 10% ஓட்டு வாங்கினாங்க. அதுக்கப்புறமா 2011 சட்டமன்ற தேர்தல் வந்தது. அப்போ சூழ்நிலை எப்படி இருந்ததுன்னா விஜயகாந்த் திமுக பக்கம் போனாருன்னா திமுகக்கு வெற்றி கிடைக்கும், அதே மாதிரி அதிமுக பக்கம் போனாருன்னா அதிமுகக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு ஒரு சூழ்நிலை இருந்தது. அந்த நேரத்துல 2 கட்சியுமே விஜயகாந்தை கூட்டணியில சேர்க்க முயற்சி பண்ணாங்க. ஆனா கடைசியில விஜயகாந்த் அவர்கள் அதிமுக கூட்டணிக்கு தான் போனாரு. ஜெயலலிதா விஜயகாந்தோட கட்சிக்கு 40க்கும் மேற்பட்ட தொகுதிகளை ஒதுக்குனாங்க. அதுக்கப்புறமா எலெக்ஷன் முடிஞ்சு ரிசல்ட் வந்தது. எதிர்பார்த்த மாதிரியே ஜெயலலிதா முதலமைச்சர் ஆனாங்க. விஜயகாந்தோட தேமுதிக கட்சி சார்பா 29 தொகுதிகள் ஜெயிச்சாங்க. விஜயகாந்த் அவர்கள் எதிர்கட்சி தலைவரானாரு. இது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா
அதிமுக ஆரம்பிச்ச காலத்துல இருந்து திமுக அதிமுகவை சேர்ந்தவங்க மட்டும்தான் மாறி மாறி முதலமைச்சராகவும் எதிர்க்கட்சி தலைவராகவும் இருந்திருக்காங்க. இதுவரைக்கும் எதிர்க்கட்சி தலைவர் பதவியை கூட இந்த ரெண்டு கட்சிகளும் மற்ற கட்சிக்கு விட்டு கொடுக்கல. ஆனா விஜயகாந்த் அவர்கள் இந்த வரலாற்றை மாத்தினாரு. அதுக்கடுத்து ஒரு சில வருஷங்கள் கழிச்சு ஜெயலலிதாவுக்கும் விஜயகாந்துக்கும் நடுவுல சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டுச்சு. அதோட விளைவா அதிமுக தேமுதிக கூட்டணி முடிவுக்கு வந்தது. இதுல இருந்தே விஜயகாந்தோட அரசியல் வாழ்க்கை முடிவுக்கு வந்துருச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா அதுக்கப்புறமா 2016 எலெக்ஷன் வந்தது. அதுல விஜயகாந்தோட தேமுதிக, திருமாவளவனோட விசிக, அப்புறம் வைகோவோட மதிமுக, இந்த மாதிரி இன்னும் 2-3 சின்ன கட்சிகளை ஒன்னா சேர்த்து மக்கள் நல கூட்டணி அப்படிங்கிற பேர்ல எலெக்ஷனை சந்திச்சாங்க. ஆனா அந்த எலெக்ஷன் ரிசல்ட் வந்தப்போ விஜயகாந்தோட தேமுதிக ஒரு தொகுதியில கூட ஜெயிக்கல. அதுக்கப்புறமா 2021 எலெக்ஷன் வந்தது. அதுல விஜயகாந்தோட தேமுதிக கட்சி வெறும் 0.5% ஓட்டு தான் வாங்கினாங்க. இப்போதைக்கு விஜயகாந்தோட நிலைமை என்னன்னு பாத்தீங்கன்னா, அவரால் பேசவோ நடக்கவோ முடியல. அவருக்கு உடல்நிலையில நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஸோ அதனால அடிக்கடி வெளிநாட்டுக்கு போய் சிகிச்சை எடுத்துட்டு வராரு. இப்போதைக்கு அவரோட கட்சி, காலேஜ், அப்புறம் ட்ரஸ்ட் இது எல்லாத்தையுமே அவரோட மனைவி பிரேமலதா, அப்புறம் மச்சான் சூதீஷ், அதுக்கப்புறம் மகன்கள் சண்முக பாண்டியன், விஜய பிரபாகரன், இவங்க 4 பேரும் தான் பாத்துக்கிறாங்க. சரி மக்களே, அவ்வளோதான் இந்த பாட்காஸ்ட். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இதே மாதிரி இன்னும் நிறைய பாட்காஸ்ட்டை கேட்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு பாட்காஸ்ட்ல சந்திக்கலாம். நன்றி.